நார்மல் மேரி பிஸ்கெட்ஸும் இங்கே வந்து க்ரீம் பிஸ்கெட்ஸ் வந்து நான் க்ரீம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்ல ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து சாக்லேட் பிஸ்கெட்ஸை வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லா க்ரீமும் எடுத்துட்டேன். இதையும் நம்ம பவுடராக பண்ணிக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் நான் உப்பு போட்டு அதில் வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு இதில் இந்த பிஸ்கெட் பவுடரில் செஞ்சு வச்சுருக்கேங்க. இது வந்து இதில் போட்டுடலாம். இந்த பிஸ்கெட் பவுடரும் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லா பிஸ்கெட் பவுடரும் தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதெல்லாம் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் தேவையான அளவுக்கு ஐசிங் சுகர் போட்டுக்கலாம். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆயில் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் தேவையான அளவுக்கு நம்ம பால் சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா வரும். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கர் மோல்டு. இந்த குக்கர் மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது கப்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுலேயும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கேக் மோல்ட்ஸ் இருந்தால் கூட அதுலேயும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா இந்த கீ வந்து நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு போட்டு நல்லா டஸ்டிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மைதா மாவு, நான் வந்து மைதா மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இது வந்து இப்படி நல்லா டஸ்டிங் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஃபஸ்ட் பேட்டர் வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் கழித்து உப்பு நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நான் இந்த பேட்டர் வந்து இதில் வச்சிடுறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது செகண்ட் பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு டார்க் சாக்லேட் பிஸ்கெட்டோ அதை விட கொஞ்சம் லைட் டார்க் சாக்லேட் பிஸ்கெட், இது ரெண்டும் நான் தனித்தனியாக நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற லம்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நான் வந்து கோகோ பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதோடு சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நான் வந்து ஒரு 4 to 5 டீஸ்பூன்ஸ் ஐசிங் சுகர் போட்டுக்கிறேன். கோகோ பவுடரில் வந்து இது வந்து ஸ்வீட் அவ்வளோவா இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து இந்த சுகர் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கோகோ பவுடர் இல்லைன்னா இந்த டைரி மில்க் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இதில் ஒரு 3 டீஸ்பூன்ஸ் நான் கீ சேர்த்திக்கிறேன்.
அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பால். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் கூட சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இந்த பேட்டர் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட் பேட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து 10 மினிட்ஸ் தான் குக் ஆகிருக்கு. பாருங்கள், சைட்லலாம் நல்லா குக் ஆகிருக்கு. ஆனால் சென்டரில் வந்து அப்படியே மாவாக தான் இருக்குது. இப்போது இதுலேயே நம்ம இந்த செகண்ட் பேட்டரையும் ஊற்றிடலாம். இது ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகாது, அதனால் நம்ம மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். இது நல்லா ஈவன் பண்ணிவிட்டு இது மறுபடியும் ஒரு 45 மினிட்ஸ் இல்லைனா 1 ஹவர் அளவுக்கு நல்லா குக் பண்ண விட்டுருங்க. இப்போ நான் இன்னொரு இதில் பிஸ்கெட் பவுடர் மட்டும் நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு கொக்கோ பவுடர், கொஞ்சமாக நான் வந்து ஐசிங் சுகர் சேர்த்திருக்கேன். இந்த ரெண்டையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்திக்கிறேன். இது வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பால் தேவைன்னாலும் கூட நம்ம வந்து இதில் ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இப்போ வந்து இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 1 ஹவர் வச்சாவே போதும். அடுத்ததாக இது வந்து பாருங்கள், நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு 1 ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், டபுள் லேயராக கூட வந்திருக்கு. கீழே வெனிலா எசன்ஸ், மேலே சாக்லேட். இப்போ பாருங்கள், நான் வந்து கையில் வந்து கொஞ்சமாக நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது நல்லா இப்படி ரோல் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம பால்ஸாக பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் எப்படி தின்னான ஒரு சர்க்கிளாக பண்ணுறேனோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நான் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் இப்படி இந்த மாதிரி இப்படி நல்லா ரோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரோல் பண்ணதுக்கப்புறம் இந்த ரோஸ் ஷேப் வந்திருக்கு. இது வந்து நம்ம 2 கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், 2 கட் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் ஒன்று பண்ணி வச்சு அதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்திருக்கு. அடுத்ததாக பிஸ்கெட்டில் இருக்கிற க்ரீம் வந்து எதுவும் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நேம்ஸ் அந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்கு இல்லைனா நேம்ஸ்க்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். அடுத்ததாக இது பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா எப்படி நல்லா சில்லுன்னு சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ வந்து இந்த கேக் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து இந்த ரோஸ் எல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிடுறேன். பாருங்கள், ரோஸ் எல்லாம் வச்சு நான் நல்லா டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த க்ரீம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து இப்படி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி டெக்கரேஷன் பண்ணுறதோ இல்லைன்னா நேம்ஸ் எழுதிக்கிறதோ இந்த மாதிரி நீங்களா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், டபுள் லேயராக வந்திருக்கு. கீழே வெனிலா, மேலே சாக்லேட்.
இது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.